நம்ம ரெடிமேட் எக் நூடுல்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம தேவையான இன்கிரிடியன்ஸ் பார்த்துக்கலாம். நான் வந்து சூர்யா நூடுல்ஸ் பேக்கெட் ஒரு 3 எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு மீடியம் சைஸ் ஆனியன் 3, டொமேட்டோ மீடியம் 2, பச்சை மிளகாய் 2, கேரட் ஒரு 3, மீடியம் சைஸ் கேப்சிகம் 1, பட்டாணி பாக்கெட் 3. ஃபஸ்ட்டு நம்ம நூடுல்ஸை வேக வச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஃபுல்லாக வாட்டர் ஃபில் பண்ணிக்கோங்க. அந்த நூடுல்ஸ் வந்து டிப் ஆகாத வரைக்கும் ஃபுல்லாக வாட்டர் ஃபில் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த நூடுல்ஸ் டிப் ஆகணும் இந்த வாட்டரில். நான் 3 பேக்கெட் நூடுல்ஸ் போட்டேன் இதில். நெக்ஸ்ட்டு ஆயில் ஒரு 2 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு 1 ஸ்பூன் ஆஃப் சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். 20 மினிட்ஸ்க்கு நல்லா வேகணும். மீடியம் ஸ்லிமில் வச்சுருங்க. ஆஃப்டர் 20 மினிட்ஸ் பாருங்க நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் நார்மல் வாட்டர் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு திரும்ப ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உடையிற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்கணும். இப்போ நம்ம வெங்காய தக்காளிலாம் வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், நல்லா போட்டு வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம தக்காளியையும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு, நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். நெக்ஸ்ட்டு பட்டாணி, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பட்டாணி போட்டோம்ல நல்லா வேகணும். ஒரு 15 மினிட்ஸ்க்கு மீடியம் ஸ்லிமில் மூடி வச்சுருங்க. ஆஃப்டர் 15 மினிட்ஸ் பாருங்க நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கேரட் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கேப்சிகமும் ஆட் பண்ணிக்கலாம். இதை மூடி வச்சுருங்க. இந்த வெஜிடபிள்ஸ் நல்லா வேகணும். மூடி வச்சுருங்க ஒரு 10 நிமிஷம் ஸ்லோஸில். ஆஃப்டர் 10 மினிட்ஸ் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த நூடுல்ஸ்லேயே மசாலா கொடுத்துருக்காங்க, மசாலா பேக்கெட், அதில் இதில் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே ஸ்லோ ஸ்லிமில் வச்சுருங்க. நம்ம வந்து எக்கை ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில், தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் வந்து 8 முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 6 முட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து முட்டைக்கு பதில் சிக்கன் கூட ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் எக் நூடுல்ஸ்க்கான எக் சேர்க்குறேன். நீங்கள் வந்து வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சிக்கனோ இல்லை எக்கோ ஆட் பண்ணாமலே நீங்கள் வந்து வெஜிடபிள் நூடுல்ஸ் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அந்த பேனில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு பொடி மாஸ் மாதிரி வரணும். மீடியம் ஸ்லிமில் வச்சு இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கனால பொடி மாஸ் மாதிரி வரணும். நெக்ஸ்ட்டு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். 1 பிஞ்ச் ஆஃப் பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பொடி மாஸ் மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த இந்த நூடுல்ஸ் இதில் இந்த மசாலாவில் ஆட் பண்ணிடலாம். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலாம் கீழே தான் இருக்கும், அதனால் கீழேருந்து மேலே மேலேருந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே நம்ம பொடி மாஸ் வச்சுருந்தோம்ல, முட்டை பொடி மாஸ் இதில் ஆட் பண்ணிடலாம். போட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அவ்வளோதான், டேஸ்டான அண்ட் கலர்ஃபுல்லான எக் நூடுல்ஸ் தயாராகிடுச்சு. யம்மி. பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.